ஹாய் எவ்ரிவன், இது சுபா ஹோம் டெக்கி தமிழ். இந்த ஐபிஎல் சீரீஸில் வேறொரு ரெசிபியோட நான் உங்கள் எல்லாரையும் இன்றைக்கி மீட் பண்ணுறேன். என்னென்னு பார்த்துடலாமா? எல்லார் வீட்டு கிச்சன்லேயும் இருக்கக்கூடிய ஒரு பொருள், ரொம்ப சிம்பிள் மெத்தட், ஈஸி ரெசிபி, பட் ரொம்ப பவர்ஃபுல்லான ரெமெடி. அது வேற ஒன்றும் இல்லைங்க, பெருஞ்சீரகம், ஃபெனல் சீட்ஸ், சோம்புன்னு சொல்லலாம். இது வரைக்கும் சோம்பு நம்ம வாசனைக்காகவும் டேஸ்ட்டுக்காகவும் மட்டும்தான் யூஸ் பண்ணிட்டு வந்திருக்கோம். பட் இது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான மெடிசன்னு உங்களுக்கு தெரியுமா? எப்பேற்பட்ட சாப்பாடையுமே ஈஸியாக டைஜஸ்ட் பண்ணக்கூடிய ஸ்ட்ரென்த் இந்த சோம்புக்கு இருக்குது. அதனால தான் இன்னுமுமே ஹோட்டல்ஸ்லாம் நம்ம ஆஃப்டர் ஃபுட் சோம்பு கொடுக்கறத பார்த்துருக்கோம். வீட்லேயுமே நான்வெஜ் மீல் ப்ரிப்பேர் பண்ணுறவங்கெல்லாம் சாப்பிட்டதுக்கப்புறமா சோம்பு கொஞ்சமாக எடுத்து மென்று சாப்பிட்ற பழக்கம் இன்னும் இருக்குது. ஃபஸ்ட்டு நான் சொல்லணும்னு நினைக்கிறது, இந்த சோம்பு நம்ம உடம்புல தேங்கி இருக்கிற நச்சு பொருள்களை வெளியேற்றுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ரெண்டாவது, அசிடிட்டி, வாய்ப்புண், வயிற்றுப்புண் இந்த மாதிரி தொந்தரவு இருக்கவங்களுக்கு இது ஒரு சூப்பரான ரெமெடி. மூணாவது, சில பேருக்கு வாயில் ரொம்ப பேட் ஸ்மெல் வரும், வாய் துர்நாற்றம்னு சொல்லுவோம். ஸோ அதை இது கம்ப்ளீட்டாக நீக்கிடும். இந்த சோம்பை நம்ம டெய்லி நம்ம சாப்பாட்டில் எடுத்துகிட்டே வந்தோன்னா இது மெலட்டானின்னு ஒரு ஹார்மோன் இருக்குது, அதோட ப்ரொடக்ஷனை ஜாஸ்தி பண்ணி கொடுக்குது. ஸோ அதோட பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, we will get a proper sleep, ஒரு நல்ல தூக்கத்தை உங்களுக்கு கொடுக்குது. இன்னொரு முக்கியமான யூஸ், சில பேருக்கு சாப்பிட்டதுக்கு அப்புறமும் கூட பசிச்சுட்டே இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். இதை ஃபுட் கிராவிங்னு சொல்லுவோம். அதை கம்ப்ளீட்டாக ரெடியூஸ் பண்ணிடும். சில பேர் மூட்டு வலியால் ரொம்ப அவஸ்தைப்படுவாங்க. அதுக்கு மெயினான காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எக்ஸஸ் யூரிக் ஆசிட் பிளட்டில் தங்குறது மட்டும்தான். ஸோ இது ப்யூரிஃபை பண்ணும், பிளட்டை ப்யூரிஃபை பண்ணும், ரத்தத்தை சுத்திகரிக்கும்னு சொல்லுவோம் இல்லையா. ஸோ அது ஆட்டோமேட்டிக்காகவே இந்த எக்ஸஸ் யூரிக் ஆசிடை ரிமூவ் பண்ணிடும். அண்ட் மூட்டு வலியிலேருந்து உங்களுக்கு நல்ல நிவாரணம் கிடைக்கும். இது எல்லாத்தையும் விட முக்கியமாக நம்ம எல்லாருக்கும் இப்போ ரொம்ப ரொம்ப தேவையாக இருக்கிற ஒரு விஷயம், கோல்ட் காஃப்னு எந்த விதமான தொற்று நோயும் நமக்கு வராமல் பாதுகாக்குது. ஒரு பாத்திரத்தில் 2 கிளாஸ் தண்ணி எடுத்து நல்லா கொதிக்க வைக்கணும். அது கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறமா 1 டீஸ்பூன் சோம்பு அதில் போட்டு இன்னும் நல்லா கொதிக்க வைக்கணும். அதாவது 2 கிளாஸ் வாட்டர் 1 கிளாஸ் வாட்டராக வத்துற வரைக்கும் கொதிக்க விடுங்க. உடைய எசன்ஸ் எல்லாமே அந்த தண்ணியில் இறங்கணும். கலர் கூட சேஞ்ச் ஆகும், நீங்கள் பார்க்கலாம். நான் சொல்கிற இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இட்ஸ் a நேச்சுரல் ரெமெடி ஃபார் கோல்ட் அண்ட் காஃப். தண்ணி பாதியாக வத்தினதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ண வேண்டியது தான். இந்த சோம்பு வாட்டரை ஒரு ஃபில்டர் யூஸ் பண்ணி வாட்டரை மட்டும் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கிறோம். நம்ம குடிக்கிற அளவுக்கு சூடு ஆறுற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் என்ன, சோம்பு வாட்டர், ஃபெனல் சீட் வாட்டர் குடிக்க வேண்டியது தான். நான் இப்போ சொல்கிற பாயிண்ட் லேடிஸ்க்கெலாம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வெயிஸ்ட் பகுதியில் உங்களுக்கு வயிற்று பகுதி, தொப்பைன்னு சொல்லுவோம் இல்லையா, ஸ்டபர்ன் ஃபேட் இருக்கும். அதாவது நாள்பட்ட கொழுப்புன்னு சொல்லுவோம். ரொம்ப ஈஸியாக உங்களால் ரெடியூஸ் பண்ண முடியாமல் கஷ்டப்படுவீங்க. ஸோ அந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்க எல்லாருக்குமே இது ஒரு நேச்சுரல் ரெமெடி. பட் இதை கண்டினியூஸாக நீங்கள் யூஸ் பண்ணணும். ஸ்டபர்ன் ஃபேட்டை குறைக்குது. ஒரே வார்த்தையில் சொல்லணுன்னா, இது நம்மளோட இம்யூனிட்டியை ஜாஸ்தி பண்ணி கொடுத்து நம்மளை இன்ஃபெக்ஷன்ஸ் எந்த விதமான தொற்று நோயும் நம்மளை பாதிக்காமல் நம்மளை காப்பாற்றுறதுக்கு ஒரு பயங்கரமான ஒரு கேடயம், ஒரு ஷீல்டாக ஆக்ட் பண்ணுது. ஸ்டே ஹெல்த்தி, ஸ்டே ஹாப்பி. மீண்டும் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோட உங்கள் எல்லாரையும் நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் இட்ஸ் மீ சுபா, சைனிங் ஆஃப். டாடா, பை பாய்.